இன்றைக்கி மீஷோலேருந்து ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளேட் ஸ்டாண்ட் ஹோல்டர். இது பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருங்க. இது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான் இதோட ப்ரைஸும். உங்களுக்கு ப்ரைஸும் காஸ்ட் எஃபெக்டிவாக தான் இருக்கும், கம்மியான விலை தான். நீங்கள் பிளேட் வைக்க நிறைய பிளேட்ஸ் இருக்குது, ஒன்று அட்ஜஸ்ட் வைக்க முடியல அப்படின்னா அந்த ஸ்டாண்ட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களோட கிச்சன் ஸ்லாபில் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து அந்த ஆணியில் மாற்ற மாதிரி ஹோல்லாம் வராது. இது ஜஸ்ட்டு ஸ்டாண்டு. உங்களுக்கு வந்து நம்மளோட கிச்சன் ரேக்கில் வைக்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய பிளேட்ஸ் வைக்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 ஒரு 10 கிட்டே இருக்குங்க. ஸோ ஒரு இதில் மினிமம் நீங்கள் 2 to 3 பிளேட்ஸ் கூட வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதோட ப்ராடக்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பப்படுறவங்க போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.